பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவிப்பு. புதிய விமான நிலையம், அதாவது பசுமை விமான நிலையம் கட்டவிருக்கும் 12 கிராமங்களில் உள்ள மக்களை சந்தித்து அங்கு உள்ள நிறை குறைகளை தெரிந்து கொள்ளுமாறு 7 பேர் கொண்ட குழு அமைத்துள்ளார். அந்த குழுவில் யார் யார் பங்கேற்று உள்ளனர் என்பதை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் அறிவிப்பு, அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இந்த அறிக்கையில் தான் அந்த 7 பேர் யார் யார் என்பதை பற்றி வெளியிட்டுள்ளார். அதை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்கலாம். பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அறிவிப்பு. பரந்தூர் விமான நிலைய விவகாரம். 12 கிராம மக்களை சந்திக்க பாமக சார்பில் 7 பேர் குழு. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதற்காக பரந்தூர் மற்றும் அதையொட்டிய 12 கிராமங்களின் நிலங்களை கையகப்படுத்த எதிர்ப்பு எழுந்துள்ளது. பாதிக்கப்படவுள்ள 12 கிராம மக்களின் கருத்துக்களை அறிவதற்காக அவர்களின் பிரதிநிதிகளை நேற்று காஞ்சிபுரம் நான் சந்தித்து பேசினேன். தங்களின் வாழ்வாதாரமான நிலங்களை பறிக்கக்கூடாது என்பதே அவர்களின் கருத்தாகும். நிலம் கையகப்படுத்தப்படவுள்ள 12 கிராம மக்களை நேரில் சந்தித்து கருத்துக்களை கேட்டறிவதற்காக பாமக சார்பில் குழு அமைக்கப்படும் என்று காஞ்சிபுரம் கருத்து கேட்பு கூட்டத்தில் அறிவித்திருந்தேன். அதன்படி பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணி தலைமையில் குழு அமைக்கப்படுகிறது. குழுவின் விவரம்: 1. ஜி.கே. மணி கௌரவ தலைவர் பாமக. 2. திலகபாமா பாமக பொருளாளர். 3. ஏ.கே. மூர்த்தி வடக்கு மண்டல இணை பொதுச் செயலாளர் பாமக. 4. வழக்கறிஞர் க. பாலு செய்தி தொடர்பாளர் பாமக. 5. பசுமைதாயகம் அருள் தலைவர் பாட்டாளி சமூக ஊடகப் பேரவை. 6. பே. மகேஷ்குமார் மாவட்ட செயலாளர் காஞ்சிபுரம் மேற்கு பாமக. 7. ஹரிகிருஷ்ணன் மாவட்ட செயலாளர் காஞ்சிபுரம் கிழக்கு பாமக. இந்த குழுவினர் பரந்தூர் உள்ளிட்ட 12 கிராமங்களுக்கும் சென்று மக்களை சந்தித்து அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து கட்சி தலைமையிடம் அறிக்கை அளிப்பார்கள். அதன் அடிப்படையில் தமிழக அரசிடம் கலந்து பேசி இந்த சிக்கலுக்கு தீர்வு காண பாட்டாளி மக்கள் கட்சி நடவடிக்கை எடுக்கும் என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தனது அறிக்கையின் மூலமாக இன்று வெளியிட்டுள்ளார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு சிலம்பூர் மீடியா யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது காண்டிவன் சிலம்பூர். நன்றி, வணக்கம்.